நியூ ஃபேப்ரிக் இன் சாஃப்ட் மேனர், அழகாக ஒரு ஜரி இதோட எஃபெக்டோட வந்திருக்கு. நல்ல ஒரு பிராண்டட் சாரீங்க, அழகான முந்தி அண்ட் ப்ளவுஸ். ஸோ சாரீ பார்க்கும்போது என்னோட ரிச்னஸ் தெரியுதுங்களா? ரிச்னஸ்க்கு மேலே நம்ம கஸ்டமர்ஸ் ரிப்பீட்டடாக கேட்குறது சாஃப்ட்னஸ் தான். ஸோ சாஃப்டாக ரிச்சாக நல்ல நம்மளோட மகேஸ்வரி மாதிரி லுக்குங்க. ஃபங்க்ஷன் வேர் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் தான் ஒவ்வொரு கலருமே அழகு 1170.